அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காலை பொழுதினிலே உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சிட்னியில் ஒரு வேலை நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலை பாருங்கள். இப்பொழுது இந்த கொரோனா என்ற கோவிட்-19 நோய் காரணமாக இப்போ உள்ள சிச்சுவேஷன் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது. அதைக்காண்டி இங்கே பாருங்கள், எல்லா காப்பாக்கும் இன்றைய நாள் அப்படியே வேலை நாளாக இருந்தாலும் வெளித்து காணப்படுகிறது. ஒருவரும் இங்கு மிகவும் குறைந்த அளவான காசு தான் பார்க் பண்ணப்பட்டிருக்கு. நான் நிற்கிற இடம் 7 Hills ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு 5 லெவல் கார் பார்க்ஸ், ரைட். ஒரு நார்மல் நாளில் இந்த நேரத்தில் இந்த முழுக்க ஃபுல்லாகி, இப்பொழுது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிற இதுவும் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிவிடும் என்று பார்த்தால் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஆனால் சிட்னியை பொறுத்தளவில் இப்போ ஓரளவுக்கு சுமூக நிலைக்கு வந்து கொண்டிருப்பதாகவும், இன்னும் ஓரிரு வாரங்களில் மக்கள் மீண்டும் சுமூகமாக வேலைக்கு செல்லலாம் என்ற ஒரு இங்கே பாருங்கள். கீழுக்கும் இதெல்லாம் நிலைச்சியை பார்க்கலாது. கிரவுண்ட் லெவல் காப்பாக்கில் இந்த நேரத்தில் பாருங்கள் எத்தனை இடம் ஸ்பேஸ் இருக்குதல்ல, இன்னும் இருந்து கொண்டு இருக்குது. ஆனால் நார்மலாக இது முழுக்க ஃபுல்லாகிடும். இப்போ உண்மையிலேயே இது இப்படி இருக்கிறபடியால் மேலுக்குள்ள அடுத்தடுத்த லெவல்ஸில் நிச்சயமாக கார்கள் இருக்காது. ஏன்னா இங்கேயே ஃபுல்லாக இல்லை, இதில் விட்டு ஈஸியாக போகக்கூடிய இடம், ரைட், ஃபுல்லாக இல்லை, மேலே இருக்காது. ஸோ இன்று நான் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பாவித்து வழமையாக இன்று வீட்டிலிருந்து வேலை செய்வோம். இன்று எனக்கு எனது வேலைத்தளம் ஒன்றை சென்று பார்க்க வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. அப்போ நான் என் வேலைக்கு சென்று அங்கிருந்து எனது ஒர்க் வெஹிக்கிளை எடுத்துக்கொண்டு போகணும். அப்போ நான் இந்த நேரத்தில் இங்கே உள்ள சிச்சுவேஷனை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாமன்றக்காண்டி பாருங்கள், இங்கே டிசேபிள் பார்க்கிங் எல்லாம் வளமையாக ஃபுல்லாகிடும். ஆனால் இன்றைக்கு பார்த்தா எல்லாம் வெறிச்சோடி காணப்படுது. இல்லை, பஸ்ஸஸ், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அந்தந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. பாப்போம், நான் உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு ஆக்கள் ரிப்பின மாட்டேன். இப்போ இது வளமையாக இந்த இடமெல்லாம் க்ரௌடடான இடங்கள், ரைட். இது முழுக்க ஸ்கூல் சில்ட்ரன் இல்லாட்டி ஒர்க்குக்கு போகிறாக்கள் ஃபுல்லாக நின்று கொண்டிருப்பினோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தா ஆக்கள் இல்லை. ஒரு பஸ் வருது, பஸ்ஸஸ் அதான் நான் சொன்ன மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அந்தந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்குது. பஸ்ஸஸ் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. ட்ரெயின்ஸ் அந்த டைம் டேபிளின் படி ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்தவித குறைக்கவில்லை, அப்படியே ஒர்க் பண்ணி கொண்டிருக்கெல்லாம். சரி, இப்போ நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு திரும்ப கதைக்கிறேன். இப்போ நான் இதில் நல்ல குயிக்காக வந்துட்டேன். எனக்கு இப்போ 7 Hills என்ற ஸ்டேஷன்லேருந்து லீவ் பண்ணி கொண்டிருக்கிறோம், ரைட். இதில் பார்த்தா பாருங்கள், இங்கே எல்லாம் வெறிச்சு ஓடி இருக்குன்னு. Yeah, because I think I've got the copy of that point to get.
எல்லாம் எல்லா சீட்டும் எம்டியாக இருக்கேண்ணே. இது வந்து சிட்டிக்கு போகிற ட்ரெயின். பொதுவாக இந்த நேரத்தில் நார்மல் டேஸில் நிறைய பேசஞ்சர்ஸ் இருப்பினோம். ஃபுல்லி இதில் நிற்கல, இது முழுக்க ஃபுல்லி பேசஞ்சர்ஸ், ரைட்? பட் டுடே நாட் மெனி பீப்புள். ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். நான் சரியான டைமில் ஓடி வந்து ஏறிட்டேன். ஓகே, இந்த இடங்கள் வந்து பொதுவாக தமிழர்கள் பெரும்பான்மை என்று சொல்ல மாட்டேன், தமிழர்கள் வாழும் பகுதி. கூடுதலாக வெஸ்டர்ன் சபர்பில் இந்த ரயில்வே லைனுக்கு பரலாக இரண்டு பக்கமும் கூடுதலாக தமிழ் ஆக்கள் இங்கே தான் வசிக்கிறார்கள். வெஸ்ட்மீட், வென்வர்த்வில், பெண்டல் ஹில், டுங்காபி, செவன் ஹில்ஸ், பிளாக் டவுன், ரைட்? ஸோ இந்த ஏரியா. இப்போ நாங்கள் பெண்டல் ஹில் என்ற இடத்துக்கிட்ட போய் கொண்டிருக்க இந்த ட்ரெயின் சரிதானே. அடுத்ததாக வெஸ்ட்மீட்டில் நிற்கும், அதுக்கு பிறகு பரமாட்டா. இது ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பரமாட்டா, அதுக்கு பிறகு ரெட்ஃபர்ன், ஸ்டத்ஃபீல்ட், சென்ட்ரல், ரெட்ஃபர்ன் என்று போய் கொண்டிருக்கோம், ரைட்? ஸோ நான் அதில் இறங்கி மாறவணும், ரெட்ஃபர்னில் இறங்கி மாறவணும். ஓகே. My Opal card this morning, it was not working. When I was tapping, it says some error coming in. I haven't used this for a long time because of this corona situation. You want my Opal number? It's a linked card, linked to my account. It's an Opal. It's an adult card. Yeah, when I tap in, it came an error this morning. Yep. Number is 3085 2201. My Opal card. My full name is Yeah. We'll wait. Yeah. Okay. Thank you very much. So, what happened was this morning, after long time, I am using my Opal card. So I don't know whether you noticed or not. Yeah. Okay, this one. So this is Opal card nickname of BBAJV Express. Yeah. So this is not active. All right. So which card is active now? All right. So can you put this one active now? No. All right. Okay. So that means I have to use the other card. No, thank you very much. Okay. Bye. Take care. Bye. So I checked with this one. What they're saying is my Opal card is
deactivated, so that is my mistake. I am using the wrong card. I have another card now. I have to, when I tap off, I have to use the other card. So இது வந்து ட்ரெயின் மெயின்டெனன்ஸ் லொக்கேஷன், ரைட்? ஸோ ஓபனுக்கு கிட்டே இருக்கிற ஒரு மெயின்டெனன்ஸ் ட்ரெயின் வந்து ரிப்பேர் பண்ணுற இடம் ஒன்று தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இது வந்து கிரான்வில்லுக்கும் ஓபனுக்கும் இடையில் இருக்குது. ஓகே, இட் இஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இந்த ரயில்வே பயணங்கள் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங், எனக்கு நல்ல விருப்பம். I like it. Right, this is Auburn station. Right, we lived here when we migrated to Australia. We originally migrated to Melbourne, which is Victoria மாநிலம். மெல்பர்னில் உள்ள ஃபுட்ஸ்க்ரே என்ற இடத்த இருந்தோம். பிறகு அங்கே இருந்து அந்த நேரத்தில் வந்து சரியான ரெசெஷன், இப்போ இருக்கிற நாங்கள் சந்திக்கிற அதே கட்டம் எல்லாம் திரும்ப கம் பேக் டு தட் சிச்சுவேஷன். அந்த நேரத்தில் நாங்கள் சிட்னிக்கு மூவ் பண்ணினோம். சிட்னிக்கு மூவ் பண்ண அடுத்து தென் வி டிசைடட் டு லிவ் ஹியர் ஓபன். ஓகே, ஸ்டில் இந்த ரயில்வே லைன் இன்னும் எம்டியாக தான் இருக்குன்னு. இந்த இடம் வந்து லிட்கம் வந்து ஒரு ஜங்ஷன். லிட்கம் ஸ்டேஷன்ன்றதும் ஒரு ஜங்ஷன். இதிலிருந்து இங்கே பேங்க்ஸ்டவுன் பேரடத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி இருக்குது இருக்கு. இப்போ நான் போகிற இடத்துக்கும் இறங்கி இன்னும் ஒரு ட்ரெயின் எடுத்து மாறலாம். அதில் போகிற ட்ரெயின் இறங்கி மாறலாம். நான் ஐ ஆம் ஸ்டில் கோயிங் ஆன் திஸ் ஒன். இப்போ வந்து இந்த ஹோம்புஷ் என்ற இடம் வந்திருக்கு. சரிண்ணே, ஹோம்புஷ் இந்த இடத்த வந்து வளமையாக நிற்காது, ஸ்லோ பண்ணுது, ஆனால் நிற்காது இந்த இடத்த. அடுத்தது வந்து இதுக்கு அடுத்தது ஸ்ட்ரத்ஃபீல் என்ற ஸ்டேஷன். அதுவும் ஒரு மெயின் ஜங்ஷன். நார்த் லைனுக்கு போகிற ட்ரெயின் வந்து அதில் திரும்பும். ரைட், அதாவது நார்த்துக்கும் வெஸ்ட்டுக்கும் ஜங்ஷன்லேயே ஒரு ஜங்ஷனாக இருக்குது. சிட்டியிலேருந்து மிக கிட்ட உள்ள பெரிய ஒரு ஸ்டேஷன் என்று சொல்லலாம். அடுத்ததாக ஸ்ட்ரத்ஃபீலை நெருக்கி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த டெவலப்மெண்ட்ஸ், பில்டிங் டெவலப்மெண்ட் பார்த்தோம்னா அதேமாதிரி ரயில்வே லைனுக்கு பக்கத்தில் கொஞ்சம் உயர்மாடி கட்டடங்களை அனுமதித்திருப்பார்கள். இந்த ஆக்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். இது ஸ்ட்ரத்ஃபீலுக்கு பக்கத்தில் உள்ள தொடர் மாடி கட்டடங்கள். இது ஸ்ட்ரத்ஃபீல்ட் ஸ்டேஷன். எம்டியாக இருக்குது, வளமையாக சரியான ஒரு பிஸியான ஸ்டேஷன். வளமையாக இந்த நேரத்தில் சரியான க்ரௌடடாக இருக்கிற ஸ்டேஷன் ஸ்ட்ரத்ஃபீல் என்று நல்லா அமைதியாக இருக்கலாம். ஸோ இங்கே வந்து ட்ரெயின்ஸ்
அநேகமாக எல்லாரும் உள்ளுக்கு ஒரு சிட்டி உள்ளே ஓடுற ட்ரெயின் எல்லாமே எலக்ட்ரிக் ட்ரெயின் தான். நீங்கள் பார்த்துருக்கலாம் மேலே டிசி கேபிள்ஸ் போய்கொண்டிருக்கல. செங்கால பக்கத்துலேயும் அதே மாதிரி தொடர்மாடி கட்டடங்கள் இருக்கு. இதங்கால பர்வுடன் ரயில் ஸ்டேஷன். ஓரளவுக்கு இனவெஸ்ட் என்ற இடத்த வந்துட்டோம். இனவெஸ்ட்ண்டா சிட்னின்ற இன்னர் ரிங்குக்குள்ளே இன்னர் சர்க்கிளுக்குள்ளே இருக்கிற க்ரௌடடான ஒரு ஏரியா. So land size are very small here. Houses, when you talk about the houses, land size சின்ன இருக்கும். அநேகமான பில்டிங்ஸ் வந்து ஹெரிட்டேஜ் ஐட்டம்ஸ், ரைட். முந்தி யூரோப் ஃபர்ஸ்ட் செட்டில்மெண்ட் அந்த பீரியடில் வந்தார்கள், அந்த ஸ்டைலில் கட்டின வீடுகள். ஸோ அந்த வீடுகள் வந்து பொதுவாக இங்கே ஹெரிட்டேஜ் லிஸ்டட் ஃபசாட்ஸ், ரைட், முகப்புகள். இது க்ராய்டன். நல்ல வடிவாக இருக்குல்ல, நல்ல க்ராய்டன், நல்ல க்ரீன், மோர் ட்ரீஸ். இது அஷ்ஃபீல்ன்ற இடம். இதில் அடுத்தடுத்து கொஞ்சம் குயிக்காக ஸ்டேஷன்ஸ் வந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த ட்ரெயின் நிற்காது. So land prices are very expensive here. So small block of land, maybe 400 300 square meter land வந்து 2 to 3 million. இந்த ஹவுஸஸை பாருங்க. இது வந்து சம ஹில் ஸ்டேஷன். ஸோ அநேகமான நேம்ஸ் வந்து இங்கிலாண்டில் லண்டனில் உள்ள நேம்ஸாக இருக்கும். இது வந்து லோவிஷாம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்டேஷன். இதில் ஒரு ட்ரைனிங் சென்டர். இந்த அமெரிக்கில் பீரஷாம் என்ற இடம். இங்கே வந்து ரயில்வே ஸ்டாஃபுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. இன்னும் ஒரு லைன் பக்கத்தில் வந்து ஒன்று இருக்குது. அதுவும் ஆல்மோஸ்ட் எம்டியாக இருக்குது. இல்லை எம்டின்னு சொல்லல, அது ஓரளவுக்கு க்ரௌடடாக இருக்குல்ல. க்ரௌடடில் ஓரளவுக்கு சின்ன இருக்கிறோம். அடுத்தது ஸ்டன்மோர்ன்ற ஸ்டேஷனில் இப்போ நிற்கிறோம். ஸ்டன்மோர். ஸோ இப்போ நியூ டவுன் என்ற சபர்பை அனுமதித்து கொண்டிருக்கிறோம். ஸோ நியூ டவுனும் வந்து ஒரு நல்ல சபர்ப். இஸ் வெரி குட். இஃப் யூ ஹேவ் டைம், இஃப் எனி ஒன் விசிட்டிங் டு சிட்னி, இஸ் a very nice place to visit and have your meals. நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு டவுனா நியூ டவுன், ரைட். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹெரிட்டேஜ் பில்டிங் உடைக்காமல் அப்படியே வச்சுக்கிறாரு. எப்படி இந்த நியூ டவுனில் நிறைய இப்படியான சாமான்களை பார்க்கலாம். அதாவது ஒரு ஃபுட்டும் வந்து ஒரு வெரைட்டியான நிறைய ஃபுட், கல்ச்சுரல் ஃபுட் எல்லாம் இருக்கலாம். நல்ல இடம். ஸோ இது வந்து மெக்டொனால்ட் டவுன் என்ற ஒரு ஸ்டேஷன்.
இங்கேயும் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மெயின்டெனன்ஸ் யார்டு ஒன்று இருக்குது. ரயில்வே மெயின்டெனன்ஸ் யார்டு ஒன்று இருக்குது. இதில் வந்து கூடுதலாக லோக்கல் ட்ரெயின்ஸ், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் நின்று போவார். இப்போ நாங்கள் இப்போ பார்த்த எல்லா ஸ்டேஷன்லேயும் இந்த ட்ரெயின் நிற்கும். ஹோம்புஷ் மட்டும் போகுது அந்த ட்ரெயினாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ட்ரெயின் டிப்போ உண்டு. வெரி நைஸ் அல்ல. எனக்கு இந்த ரயில்வே லைன்ஸ் மெயின்டெனன்ஸ் அதுகளில் பார்க்க நல்ல விருப்பம். முழுமையாக எந்த நாட்டுக்கு போனாலும் எப்படி இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏறி அதை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ இங்கே வந்து இப்போ பார்த்திங்கன்னா கூடுதலாக ஹெரிட்டேஜ் பில்டிங் தான் இல்லாமல் எல்லாம் ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ். ரெட்ஃபர்ன் என்ற இடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நான் இதில் இறங்கி மாற வேணும். பாருங்க, உள்ளுக்கு வேறொரு ஷேப்பில் எல்லாம் கட்டியிருப்பினோம். ஆனால் இந்த வெளிப்பக்கம் வந்து வேலையில் வந்து இது வந்து பழைய ரயில்வே ஒர்க் ஷாப் ஒன்று, ரைட். வெளிப்பக்க அந்த செங்கல்லால் ஆட்கப்பட்ட வேலை வந்து அப்படியே அந்த ஃபசாட் இருக்கும். ஆனால் உள்ளுக்கு இஸ் அ மாடர்ன் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த ஹெரிட்டேஜ் லுக்கிங்கை வந்து அவுட் சைட்லேருந்து பார்க்க இந்த ஹெரிட்டேஜ் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி வச்சிருக்கணும். அப்படியே பார்க்க வெளியில் பார்க்க ஒரு பழைஞ்ச பாலடைந்த ஒரு கட்டடம் மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்கு இட்ஸ் வெரி மாடர்ன் ஆஃபீஸாக இருக்கும், ரைட். ஸோ இது வந்து ரெட்ஃபர்ன் என்ற இடத்தை இப்போ நாங்கள் அண்மித்து கொண்டிருக்கிறோம். சிட்டியிலிருந்து மிக அண்மையாக இருக்குது. சிட்டிக்கு அடுத்த சபர்ப்னு சொல்லலாம். சரி, இதில் நான் இப்போ இறங்க வேணும். இறங்கி மெட்ரோ ட்ரெயின் எடுக்கணும். Platform 2. The next train does not stop at this platform. Please stay behind the yellow line. பாருங்கள், எல்லாம் வெறிச்சோடி காணப்படுது. ஏன்னா இந்த நேரத்தில் சரியான க்ரௌடாக இருக்கிற ஒரு ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன் ரெட்ஃபர்ன். நான் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு பிறகு இந்த இடத்த வரேன்னு நினைக்கிறேன். மார்ச், பிப்ரவரி. The next train to arrive on platform 3 goes இதில் to ஜெலோ வந்து ரீசைக்கிளபிள், ரெட் வந்து பின், ரபிஷ் பின். First stop Central, then இதுவும் இந்த ஸ்டேஷனை பார்த்தாலும் Point near Sydney, then all stations to Chatswood, and then all stations to Gordon. ஸோ இந்த ஸ்டேஷனை பார்த்தாலும் எல்லாம் ஒரு ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ். என்ன பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ். அப்படியே இந்த ஹெரிட்டேஜ் இதை மெயின்டைன் பண்ணினோம். அதே நேரத்தில் உள்ளுக்கு போனால் மாடர்ன் இதுகள் இருக்கும், ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இங்கே இந்த பில்டிங் ஒரு அழகான ஒரு ஹெரிட்டேஜ் பில்டிங் உண்டு. அந்த சேர் வந்து நல்ல வடிவாக இருக்குல்ல, நல்ல வடிவான சேர் ஒன்று. பாருங்க, இந்த காஃபி ஷாப் எல்லாம் பயங்கர பிஸியாக இருப்பார். இன்றைக்கி
மூடி இருக்குண்ணே. ஸோ இதில் வந்து ஹேண்ட் சானிடைசர் வச்சிருக்கணும். ஸோ இங்கால சிட்டி தெரியுது. இந்த இருக்கிற பில்டிங்ஸ் சிட்டியில் இருக்கிற பில்டிங்ஸ். ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி வெளியில் உள்ளுக்கு பார்க்க ஒரு பழைய ஸ்டேஷன் மாதிரி இருந்தாலும் உள்ளுக்கு மாடர்ன் ஸ்டைலில் இருக்கு. ஏன்னா இது அப்ரிஜினியல் சிக்னிஃபிகண்டான இடம். அதுக்காக அப்ரிஜினியல் ஒரு ஆட்டோ ஒன்று போட்டிருக்கணும். பார்த்தீங்களா உள்ளுக்கு நல்ல ஒரு மாடர்னான ஒரு ஸ்டேஷன். இந்த வெளியில் பார்த்தா நல்ல ஒரு என்னென்னு சொல்கிறது அப்ரிஜினியல் ஆர்டர் இருக்குது. ஏனென்றால் இது வந்து ஒரு கூடுதலாக கூடுதலாக சொல்ல மாட்டேன், அப்ரிஜினிஸ் இருந்த இடம். ஸோ இங்கே இதில் வந்து அண்டர் கிரவுண்ட், இதில் இருந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின்ஸ் இன்னர் சிட்டி சர்க்கிளுக்கும் மற்றது இங்கே வெளியில் போகிறதும் ஓரளவுக்கு அண்டர் கிரவுண்டில் போய் கொண்டிருக்கும். பிறகு மேலே சர்ஃபேஸுக்கு வருவார். ஸோ இங்கால டனல் எல்லாம் தெரியுது தானே. டனல் இங்கால இருக்கிறது ரயில்வே டனல்ஸ். லாங் டனல். இதிலிருந்து சிட்டிக்குள்ளே எல்லா இடமும். First stop Walleye Creek and then Hurstville. ஸோ அதான் இந்த ட்ரெயின். அடுத்த ட்ரெயின் 2 மினிட்ஸில் வரப்போகுது. இதுதான் இந்த ட்ரெயின். அடுத்த ட்ரெயின் இது ஓரளவுக்கு எம்டியாக தான் போய் கொண்டிருக்கு. பெருசாக ஆக்கள் இல்லையா. இதை சொல்கிற டங்காரா. எல்லா ட்ரெயினும் இங்கே ஒரே மாதிரி தான். டங்காரா என்ற பெயருடன் போய் கொண்டிருக்கு. பாருங்க, இந்த முழு கம்பார்ட்மெண்ட்லேயே ஒருத்தரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். அநேகமான ஃப்ளைட்ஸும் இப்போ இப்படி தான் போய் கொண்டிருக்கோம். ஆமாண்ணே, கொஞ்சம் பேர் தான் இருப்பினோம். இதில் ஒரு தரம் இல்லை. இப்போ டனலுக்குள்ளால் போய் கொண்டிருக்கு. ஸோ இதுதான் சிட்னி ரயில் நெட்வொர்க். சரிதானே. இதில் பார்த்தீங்கன்னால் நான் ஏறுன இடம் வந்து இங்கே இருக்குது. ரைட். நார்த், ஈஸ்ட், சவுத், வெஸ்ட்டில். ரைட். ஸோ இதில் தான் கூடுதலாக தமிழாக்கள் இருக்கிற இடம் இந்த இடம் தான். ரைட். ஸோ இங்கே இருந்தால் நான் வந்து பரமட்டா, லிட்கம், ஸ்ட்ரத்வீல், ரெட்ஃபர்னில் வந்து இறங்கியிருக்கிறேன். இப்போ நான் போகிறது இங்கால சதர்ன் லைனில் போய் கொண்டிருக்கிறேன். இந்த லைனில் போய் கொண்டிருக்கேன். இதில் மாறினான். ரைட். இதுக்குள்ளே சிட்டி இருக்குது, இன்னர் சிட்டி ஏரியா இதுக்குள்ளே வரும். சரிதானே. இந்த இடம் நாங்கள் முதல் அங்கே வரைக்குள்ளே பார்த்து நாங்கள் அந்த லைனில் வரைக்குள்ளே வந்த இடம் தான் திரும்ப ஒரு வி ஷேப்பில் வந்திருக்கு. ஸ்கின்வில்ன்ற இடம். இதெல்லாம் இனவெஸ்ட் ஏரியாஸ். ரைட். இனவெஸ்ட் ஏரியாஸ்ன்றது. ஸோ எனக்கு ஓரளவு இந்த ஏரியாக்கள் வடிவாக தெரியும். இப்போ இந்த இடமெல்லாம் நான் முதல் ஒரு
கவுன்சில் இனோவேஸ் கவுன்சில் அல்லது மெரிக்கல் கவுன்சில் என்ற ஒரு கவுன்சிலுக்கு சீனியர் டிசைன் இன்ஜினியராக வேலை சேர்க்க இந்த இடங்களில் நிறைய வேலைகள் செய்திருக்கிறோம். டிசைன் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ரவுண்ட் அபவுட்ஸ், ட்ரைனேஜ். ஸோ என்னபடியாக எனக்கு ஓரளவுக்கு இந்த இடங்களை பற்றி நல்ல ஓரளவுக்கு அறிவு இருக்கின்றது. இது சென்ட் பீட்டர்ஸ் என்ற இடம், சென்ட் பீட்டர்ஸ். ஸோ உங்களுக்கு இப்படியான பதிவுகள் பிரயோசனமாக இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது பிடிக்கல என்றாலும் கமெண்ட் பண்ணலாம். நான் அதை அடுத்த இதுகளில் இம்ப்ரூவ் பண்ணி கொள்ளலாம். ஸோ ஒரு நண்பர் அன்றைக்கு சொல்லியிருந்தார், ஒரு ஸ்டெபிளைசர் உண்டு பாவிக்க சொல்லி. பாருங்கள், இதில் பாதி ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கு. அதாவது அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் நெட்வொர்க் ஒன்று போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சரிதானே? அதுக்குரிய வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. இது சிட்னம் என்ற இடம். இதுவும் ஒரு ஜங்ஷன். இப்போ நாங்கள் முதல் பார்த்தோம் இந்த லிட்கம்புக்கு இதில் ஒரு இன்னும் ஒரு லூப் கொண்டு போய் பேங்க்ஸ்டவுன் அந்த பகுதியால் போயும் அந்த இடத்தை சேரலாம். அதாவது இப்போ இந்த சிட்னம் என்ற இடம் இங்கே இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் இந்த லைன் வந்து திரும்ப இங்கே வரும், இந்த லூப். ரைட், அதெல்லாம் இதில் நிற்கிறோம். இப்போ நான் போகிறது இங்கே நேரு. ரைட், இது வந்து டெம்பி என்ற இடம். டெம்பி இது ஒரு ஹெரிட்டேஜ் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து அடுத்த ஸ்டேஷனில் இறங்கித்தான் நீங்கள் சிட்னி ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு மாறவேணும். சரிதானே? இதிலே நான் முந்தைய ஒரு ஒர்க் கொண்டு செய்கிறேன். இந்த இடத்த அந்த பிரிட்ஜை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பிரிட்ஜுக்குள்ளே ஒரு கொரோஷன் ப்ரிவென்ஷன் ஒர்க் கொண்டு செய்த நாங்கள். இங்கேயும் ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஒன்று நடக்குது. பாருங்கள், அந்த